ஒரு திராட்சை பழம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா திராட்சையோட சைஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ தம்பு திராட்சை இருக்குங்க, குண்டு குண்டாக அவ்வளோ சைஸ் இருக்கும். ஒல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான கொய்யான்னு சொல்லலாம் இருக்குது. ஏன்னா இது ஸ்ட்ராபெரி கொய்யா ரெட் கலர் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா எல்லோ கலர் இப்போ ஸ்டாக் இல்லை, ரொம்ப ரேர். சாப்பிட்டா உள்ள போகுமோ அதே மாதிரி சாப்பிட உள்ள போயிட்டே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான கொய்யா. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடி தான். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே சிகப்பு கலரில் இருக்குங்க. சிகப்பு 4 நாளைக்கு தாங்கும். பழம் வந்து காயான பழம் நாளைக்கு 2-3 நாளைக்கு தாங்கும். ஓகேங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்க நான் செடிகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேபிஎஸ் நர்சரி கார்டன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோங்கன்னா, நம்ம வந்து 1 by 1 என்னென்ன கலெக்ஷன் இருக்குது பார்த்துட்டே வரோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொய்யாலே இவ்வளோ ரகம் இருக்குதான்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவ்வளோ ரகங்கள் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்தீங்கன்னா அப்படியே அடிக்கிட்டே போகலாம். லக்னோ 49, தைவான் பிங்க்கு, பீட்ரூட் கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் கொய்யா, கிரேப்ஸ் கொய்யா, ஜப்பான் கொய்யா, இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு செடிகள் பாருங்கள், ஓகேங்களா? ஒரு செடியோட சைஸ் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி தான் நம்ம வளர்க்கலாம், எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யா எல்லாமே வரும், ஓகேங்களா? நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செடிகள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க். அதிலே போனீங்கன்னா எல்லாரோட செடியும் ப்ரைஸ் எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? நான் எல்லா வீடியோவும் சொல்லிகிட்டே இருக்கேன். வாட்ஸ்அப்லேயே ப்ரைஸ் இருக்குது. நிறைய பேர் ஒன்றுமே கீழே போய் கமெண்ட் பண்ணுறீங்க, ப்ரைஸ் என்ன ப்ரோ, ப்ரைஸ் சொல்லுங்கள், வீடியோவிலே சொல்லுங்கன்னு. வீடியோவில் சொல்ல முடியாது. ஒரு பிளான்ட்டோட ஹைட்டு, அதோட சைஸு, அதை பொறுத்து தான் பிளான்ட்டோட ரேட்டு வந்து சேஞ்சிங் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யா பற்றி தான் பார்க்க போகிறாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே இந்த கொய்யா பற்றி முக்கால்வாசி தெரிஞ்சிருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதோட இந்த கொய்யா பேர் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் கொய்யான்னு சொல்லலாம், இல்லை முந்திரி கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை எப்படி கொத்தாக காய்க்குமோ அதே மாதிரி காய்க்கக்கூடிய வெரைட்டி தாங்க. சும்மா சூப்பராக ஒரு திராட்சை பழம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ டேஸ்ட்டு அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா திராட்சையோட சைஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ தம்பு திராட்சை இருக்குங்களா, குண்டாக அவ்வளோ சைஸ் வருங்களா, அதே சைஸ் தான் பழங்கள் வரும். அதே மாதிரி கொத்தாக வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 காய் 10 காய் பிடிக்கும். அப்படியே அழகாக இருக்கும். பழுச்சின்னா வச்சுக்கோங்களேன், பழுக்கிறதும் அந்த காயாக இருக்கிறதுன்னு தெரியவே தெரியாது. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பழம் பறித்து சாப்பிட்டு நானே சாப்பிட்ருக்கேன், ஓகேங்களா? சாப்பிட்டா மட்டும்தான் அதோட டேஸ்ட்டு சொல்ல முடியும், ஓகேங்களா? நீங்கள் ஒரு இருந்தீங்கன்னா இந்த செடி வாங்கி வச்சிங்கன்னா அது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை பழம் எந்த மாதிரி இருக்குமோ டேஸ்ட்டு அதே மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்டு. இதோட காய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதில் கொத்தை எப்படி காய்க்குன்னு பாருங்கள், ஓகேண்ணா? 3 பாருங்கள், 3 காய் வச்சுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் எவ்வளோ பூக்கள் எடுத்துருக்குன்னு பாருங்கள், ஓகேண்ணா? அந்த பூக்கள் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் காய்கள் பாருங்கள், ஓகேங்களா? மேக்ஸிமமான செடியில் காய்களோடையும் பூக்களோடையும் நல்லா பெரிய பிளான்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்ல தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸு, கிட்டத்தட்ட ஒரு 15 பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு 15 பீஸ் முதல்ல ஆர்டர் பண்ணதான் கிடைக்கும். ஏன்னா ஒரு மொட்டை மாடியிலே நீங்கள் இதே குரோ பேக்கில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். சூப்பராக நிறைய காய்கள் வைக்கும். ஒவ்வொரு இலைக்கு இந்த மாதிரி கொத்தாக வைக்கும் போது அதை பழத்தை அப்படியே பறித்து அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு டைம் சாப்பிட்டிங்கன்னா போதும். இந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த கிரேப்ஸ் கொய்யா. பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பேக், ஓகேங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 16 இன்ச் பாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படின்லாம் வச்சுக்கோங்களேன், ஒரு 15 குரோ பேக் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த செடியோட சைஸ் காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுற சைஸு பாருங்கள். அங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கேன் அந்தளவுக்கு நல்லா புஷியாக நல்லா பிரான்ச்சஸோடு இருக்கணும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நல்லா கிளைகளோடையும் நல்லா சூப்பராக தரமான செடிகளாக இருக்குது. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்து ஒரு 1 இயர் பிளான்ட்னு சொன்னோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் செடின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இந்த கிரேப்ஸ் கொய்யா பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதிலே சின்ன பிளான்ட் இருக்குது, அதுவும் காட்டுறேன். இப்போ வாங்க அதுக்கு போகலாம். சின்ன பிளான்ட்டு நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் கொய்யாலே சின்ன பிளான்ட்டுங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மந்த்ஸ் செடின்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான செடிகள். பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடி to 3 அடி இருக்கும். ஆனால் இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க, ஓகேங்களா? நம்ம முன்ன பார்த்தது பார்த்தீங்கன்னா நல்லா புஷியாக நல்லா பூ காய்களோடய கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 50 பீஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த பாரு செடி வாங்கி வச்சா கூட ஒரு 3 மாதத்தில் வந்து உங்களுக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஒரு திராட்சை பழம் எந்த மாதிரி காய்க்குதோ ஒரு கிரேப்ஸ் கொய்யான்னு சொல்லலாம், இல்லை முந்திரி கொய்யான்னு சொல்லலாம், இல்லை முந்திரி பேரான்னு சொல்கிறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யான்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி கொய்யா நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேறு லெவல் டேஸ்ட் தரக்கூடிய, ஓகேங்களா? இது சின்ன பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பிளான்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இதே ஒரு சில பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, ஓகேங்களா? இதில் மட்டும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் தான் இலை இருக்குது, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடி எடுத்து காட்டுறேன், மேலே மட்டும் தான் இலை இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரி இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு செடிக்கு எடுத்து காட்டுறாங்க பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழேருந்து எல்லாம் இருக்காது, மேலே மட்டும் தான் 4 இலை 5 இலை இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சின்ன செடியை விருப்பம் போகிறவங்க வாங்கிக்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம்.
பார்க்கக்கூடிய வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் கொய்யாங்க ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஹனிமூன் கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா இதோட பேரை பார்த்தீங்கன்னா அந்த ஹனிமூன் எப்படி நம்ம எல்லாம் ஹனிமூனு அந்த மாதிரி சொல்கிறாங்க, ஹனிமூன் கொய்யான்னு சொல்கிறாங்க, வேரிகேட்டட் கொய்யான்னு சொல்கிறாங்க, இல்லை தேன் கொய்யான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பழம் பார்த்தீங்கன்னா இந்த இலைய மாதிரியே தான் இருக்குது. இலையை பார்த்தீங்கன்னா என்னென்னா நோய் வந்த மாதிரி இருக்குது. இது ஏன்னா கொய்யாவா இல்லை நோய் வந்து இலையை காட்டி அப்படி சொல்லுவாங்க. இது நோய் வந்தது கிடையாதுங்க. இதோட டிஃபால்ட்டே இந்த மாதிரி இலை தான் வரும் ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா சைடு பார்டர்லாம் ஒயிட் கலர் வரும், உள்ளே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான கொய்யான்னு சொல்லலாம். இந்த வேரிகேட்டட் கொய்யா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழம் எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் வரி வரியாக வருங்க. அந்த கொய்யா பழத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வரி வரியாக வரும். ஒரு சில பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா பூவோடையும் பிஞ்சோடையும் இருக்குது ஓகேங்களா. அங்கே பார்த்தா தெரிஞ்சுக்கும். ஒரு பாருங்கள் இந்த காய் பாருங்கள், இந்த காய் எந்த மாதிரி இருக்குது, இதே சேம் இலை மாதிரியே இருக்கும். பட் காய் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ஒரு மீடியமான ஒரு நாட்டு கொய்யா சைஸ் வரும். பழம் பழிச்சுன்னா உள்ள பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குங்க. உள்ள பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும், ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டு தான் இருங்க ஓகேங்களா. நாட்டு கொய்யா எந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் இருக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டு தான். பூக்கள் பாருங்கள், இதில் ஒரு சில பிளான்ட்லாம் பூக்களோடையும் இருக்குது ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3 அடி to 4 அடி நல்லா புஷியான பெரிய பிளான்ட் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் மட்டும்தான் இருக்குது. இது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 20 பீஸ் மட்டும்தான் இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான தரமான செடி இருக்குது. இப்போ வாங்கி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 1 month 2 months நல்லா ஃப்ளவர் எடுக்கும், நல்ல காய்கள் தரும். ஒரு மொட்டை மாடியிலே வச்சு வளர்த்துக்கலாம், ட்ரிம் பண்ணி சூப்பராக வளர்த்துக்கலாம் ஓகேங்களா. இந்த வேரிகேட்டட் கொய்யா பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட சூப்பராக இருக்குது. இது உள்ள பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம், இல்லை நிலத்தில் வளர்க்கலாம். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா 100% வருங்க ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இடத்து தான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் வரக்கூட ஒரு கொய்யாங்க ஓகேங்களா. ஏன்னா ஸ்ட்ராபெரி கொய்யான்னு வரும் ஒரு ஓகேங்களா, ஒரு டிஃப்ரெண்ட்டான கொய்யாங்க ஓகேங்களா. இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராபெரி அது கொய்யா இலை மாதிரி தெரியாது ஓகேங்களா. இந்த இலையை பார்த்து யாருப்பா இது போய் இலை கொய்யாவா இதெல்லாம் நம்பர் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இது நம்பக்கூடிய விஷயம் தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பேர் ஸ்ட்ராபெரி கொய்யா ஓகேங்களா. ஸ்ட்ராபெரி பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு புளிப்போ இனிப்போ இல்லை, ஸ்ட்ராபெரியோட டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி அந்த கொய்யா பழமும் இருக்குங்க ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க பிளான்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 year பிளான்ட் ஓகேங்களா. ஒரு வருஷம் செடி. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நட்டிங்கன்னா ஒரு 6 மாதத்தில் உங்களுக்கு காய்கள் வரக்கூடியது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேருக்கு பூக்கள் காய்கள் எடுத்துருக்கலாம். கையில் கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. இது மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா 100% மொட்டை மாடியில் வைக்கலாம். ஒரு 50 லிட்டரு ட்ரம்மு அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 15 க்ரோ பேக்கு அப்படி இல்லைன்னா ஒரு 18 க்ரோ பேக் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷாக வளரும் ஓகேங்களா. நல்லா புஷ் டைப்பில் வரும். இது காய்கள் பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து எல்லோ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு ஸ்ட்ராபெரி கொய்யா ரெட் கலர் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா எல்லோ கலர் இப்போ ஸ்டாக் இல்லை, ரொம்ப ரேர் ரெட் கலர் எல்லோ கலர் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 அடி இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் வாங்கியிருப்பீங்க. இப்போ ஆர்டர் பண்ணி உங்களுக்குலாம் எப்படி ரிசீவ் ஆச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா. இந்த ஸ்ட்ராபெரி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மூலியமாக அந்த பிளான்ட் ஓகே. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா விதை மூலியமாக வருது, கட்டிங்ஸ் மூலியமாக வருது. இந்த கட்டிங்ஸ் மூலியமாக வர பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா புஷியாக வளர்ந்து டக்குன்னு காய்கள் தரக்கூடியது. ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்னு வரலாங்க. ஸ்ட்ராபெரி கொய்யா பிளான்ட் யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணி நிறைய பேர் கேட்பீங்க ஸ்ட்ராபெரி கொய்யா பிளான்ட் உங்கள்கிட்ட இருக்கான்னு இருக்குது இப்போ ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கொய்யான்னு சொல்லலாம், ஜப்பான் கொய்யான்னு சொல்லலாம், இல்லைனா பார்த்தீங்கன்னா டைமண்ட் ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லலாம், இல்லைனா கெர்சிமன் கொய்யான்னு சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர் இருக்குங்க ஓகே. ஏன் இந்த டிஃப்ரெண்ட்டான பேர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொய்யாவோட டேஸ்ட்டே வேறு லெவலு. இல்லை சீட்லெஸ் கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா விதைகளே இருக்காது ஓகேங்களா. விதைகள் இருக்காதுன்னா சும்மா சின்னதாக ஒரு 2-3 விதை தான் இருக்குங்க ஓகேங்களா. ஒரு கொய்யா பழத்தில் 2-3 விதை தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா, ஐஸ்கிரீம் கொய்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேருந்து வந்த வெரைட்டி தான். ஜப்பான்லேருந்து வந்த வெரைட்டி நம்ம ஊரில் காய்க்குமா நிறைய பேர் கேட்பாங்க. 100% காய்க்கக்கூடிய வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொய்யா பொறுத்த வரைக்கும் எல்லா ஊர் கிளைமேட்டுக்கு வளரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒட்டுச்செடி கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது அடியில் வரது பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யாவில் ஒட்டு கட்டி எடுக்கிற வெரைட்டி. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகி சூப்பராக வளர்ந்துருக்கு ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் இந்த பிளான்ட் நெட்டு பார்த்தீங்கன்னா 3 மாதம் நல்லா காய்கள் பறிக்கிறாங்க. ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். ஒரு மொட்டை மாடியிலே ஆகுது, இல்லை நிலத்திலே ஆகுது, எதில் வேணால் வச்சிங்கன்னா போதும். நல்லா வெயிலே வச்சிங்கன்னா தான் நல்லா காய்கள் வரும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்ல டெம்பரேச்சர் வெயில் இருந்தால் மட்டும் தான் அதோட காய்கள் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜப்பான் கொய்யா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு எந்த மாதிரி இருக்குன்னா ஒரு ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கனால தான் அது ஐஸ்கிரீம் கொய்யான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற கொய்யா கம்பேர் பண்ணும்போது இது சாப்பிட்றதுக்கு வேறு மாதிரி டேஸ்ட் இருக்குங்க. நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொய்யாவும் ஒவ்வொரு ரகம் டேஸ்ட்டு. ஆனால் இந்த ஜப்பான் கொய்யா ரொம்ப டேஸ்ட்டுங்க, சூப்பராக. ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும். ஏன்னா 100% ஒரு சூப்பரான ஒரு இனிப்பான கொய்யான்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு விதை கூட சாஃப்ட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி சாஃப்ட்டாக உள்ள போகுமோ அதேமாதிரி சாப்பிட உள்ள போயிட்டே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான கொய்யா. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 அடி தான் இருக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே காட்டிடுறேன். இது பார்த்தீங்கன்னா மினிமமான ஸ்டாக் தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வெரைட்டி.
ஜப்பான் கொய்யா டைமண்ட் ரிவர் கொய்யான்னு சொல்லலாம் ஓகேங்களா. டைமண்ட் கொய்யா ஓகேங்களா. இது ஜிப்ரானா ஐஸ்கிரீம் கொய்யா. இந்த கொய்யா பொறுத்தவரை நமக்கு ஸ்டாக் இருக்குது. தொட்டியில் வைக்கிறதா இருந்தால் நல்லா ஒரு கோகோபீட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெட் சாயில் கோகோபீட்டு 100% வேணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அப்போலாம் தான் செடி வளரும் ஓகேவா. கோகோபீட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் சாயில் பயோ மிக்ஸ் 3 நல்லா கலந்து நல்லா ஒரு லூஸான ஒரு 14 இன்ச்சு பாட்டில் வச்சிங்கன்னா கூட சூப்பராக நல்லா காய்கள் வரும். ஒரு 100% நல்லா வளரக்கூடிய செடி தான். வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யாங்க ஓகேங்களா. ஏன் பீட்ரூட் கொய்யான்னு சொல்கிறாங்கன்னா இது இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எந்த கலரில் இருக்குமோ அதே மாதிரி கலரில் இருக்கும். இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் ப்ளஸ் கொய்யான்னு சொல்லலாம் ஓகேங்களா. ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெட் கொய்யான்னு சொல்லலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை தரக்கூடியது தான் இது. இலையிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. அந்த இலையில தண்டு, இந்த இலை, இந்த பூவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் தான் பூக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கஸ்டமர் வாங்கியிருப்பீங்க. சூப்பராக டேஸ்ட் இருக்குது ஓகேங்களா. நிறைய கஸ்டமர் வாங்கி நிறைய பேர் பழம்லாம் வச்சு பழத்தோட ஃபோட்டோலாம் நமக்கு அனுப்பியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி விடக்கூடாதுங்க. மீடியமான தண்ணி தான் ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணியை அப்படியே விட்டிங்கன்னா இந்த இலையெல்லாம் குறுகி போயிடும் ஓகேங்களா. அதே மாதிரி அழுகி போயிடும் செடி. மீடியமான தண்ணி ஃபாலோ பண்ண போதும் சூப்பராக காய்கள் வரும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ காய் எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த கொனையெல்லாம் கிள்ளி விட்டிங்கன்னா போதும். நான் டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணின போது சூப்பராக காய்கள் வரும். இந்த பீட்ரூட் கொய்யா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான செடிகள் இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு. அந்த இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே சிகப்பு கலரில் இருக்குங்க ஓகேங்களா. சிகப்பு கலரில் அப்படியே பார்க்கறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சூப்பரான சிகப்பு கொய்யான்னு சொல்கிறாங்க ஓகேங்களா. இல்லைனா பீட்ரூட் கொய்யான்னு சொல்கிறாங்க. இல்லைனா பார்த்தீங்கன்னா ரெட் ப்ளஸ் கொய்யான்னு சொல்கிறாங்க. அந்த பூவை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நார்மல் கொய்யாவில் வெள்ளை கலரில் இருக்கும். ஆனால் இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமாக ஒரு புதுசாக தெரியும் எல்லாருக்குமே ஓகேங்களா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஆள் செடி கண்டிப்பாக இது வச்சுருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ மார்க்கெட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் ஃப்ரூட்டாகவும் சேல்ஸுக்கு வர ஆரம்பிக்குது ஓகேங்களா. தோட்டத்தை வைக்கிறவங்க புதுசாக ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இலையை பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக சிகப்பு கலரில் இருக்குது. நகன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான செடிகளை பொறுத்த வரைக்கும் பீட்ரூட் கொய்யை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்பாங்க, தம்பி இந்த மாதிரி சிவப்பு கலர் வருமா வராதா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது காயாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலர்லையும் நல்லா ஒரு டார்க் சிவப்பாக இருக்கும். பழுக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள விதைகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா விதைகள் இருக்கும். மீடியமான கம்மியாக விதை இருக்கும். நிறைய விதைகள் இருக்காது. மீடியமான கம்மியாக விதை இருக்கும். செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி இருக்குங்க. 1.5 அடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 16 இன்ச்சு பாட்டு இல்லைனா ஒரு 18க்கு 18 க்ரோ பேக்கு 15க்கு 15 க்ரோ பேக் இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நார்மலான க்ரோத் தாங்க. டயெல்லாம் வெயிலே வச்சு வளர்க்கலாங்க. நம்ம ஊருக்கு வருமானு கேட்டிங்கன்னா 100% வரும். வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய ஒரு பழம் தாங்க ஓகேங்களா. ஏன்னா மார்க்கெட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா பழம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கொய்யா மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமஸ் தான் என்ன பார்த்தீங்கன்னா லக்னோ 49 ஓகேங்களா. லக்னோ 49 L49 கொய்யான்னு சொல்லலாம். இதோட பழம் எந்த மாதிரி இருக்குன்னா உள்ள பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்க ஓகேங்களா. ஒயிட் கலர். இதுவும் பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் தான் மேக்ஸிமம் மார்க்கெட்டில் எல்லாருக்குமே சேல்ஸுக்கு வரும் ஓகேங்களா. நீங்கள் போய் ஒரு மார்க்கெட்டில் போய் ஒரு பழமுதிர் சோலையில் போய் ஒரு கொய்யா பழம் வாங்குறீங்கன்னா இதுதான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா அறுத்து கூட 2, 3, 4, 5, 4 நாளைக்கு தாங்கும். பழம் வந்து காயான பழம் நாளைக்கு 2, 3 நாளைக்கு தாங்கும். மற்ற பழங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்டான கொய்யான்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் விவசாயிகள் தான் வைப்பாங்க. ஒரு ஃபார்மர் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் 1 ஏக்கர் இருக்குது, 2 ஏக்கர் இருக்குது, 10 ஏக்கர் போட்டால் கூட ஒன்று நல்ல லாபங்க ஓகேங்களா. ஒரு கொய்யாவோட பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா 300 கிராம் to 400 கிராம் வரும். நல்லா பெருசாக வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா அது லேண்ட் நம்ம பராமரிப்பு பொறுத்து வரும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்லேருந்து உங்களுக்கு வந்து காய்கள் அறுக்க ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி பார்த்தீங்கன்னா இப்போயே உங்களுக்கு வந்து பூ காய்களோட கிடைக்கலாம். ஆனால் பூ காய்கள் வந்தால் பிச்சு விட்றணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடிகள் வளராது. இங்கே பாருங்கள் இதில் 2 பூ எடுத்துருக்கா. இந்த காயை விட்டுங்கன்னா அந்த காய் வளரனால அந்த செடி வந்து எவ்வளோ ஹைட் இருக்கோ அதே ஹைட் தான் வரும். அந்த காய் சத்து ஃபுல்லாக காய் தான் எடுக்கும் ஓகேங்களா. அதனால் வந்து காய்களை மேக்ஸிமம் விடாதீங்க. நல்லா ஒரு புதர் டைப் மாதிரி நல்லா கிள்ளி விட்டு நல்லா புதர் டைப்பும் வளர்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஈல்டு தருங்க ஓகேங்களா. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சாலும் நல்ல ஈல்டு தரும். நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. எல்லாருக்கும் எப்படி காய்கள் காய்ச்சிருக்கு நீங்கள் சொல்லுங்கள் ஓகேங்களா. செடியோட சைஸ் எல்லாமே பாருங்கள். செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1 அடி to 1.5 அடி இருக்குங்க. 1 அடி to 1.5 அடி தான் இருக்கும் ஓகேங்களா. அது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நல்லா இருக்கும். இலையை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும் ஓகேங்களா. ஒரு ஹைப்ரிட் கொய்யான்னு சொல்லலாம். லக்னோ 49 கொய்யான்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான நிறைய பிளான்ட் இருக்குது. நம்ம ஃபார்மருக்கு வேணும் 100 செடி வேணும் 1000 செடி வேணுனாலும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்க. அவ்வளோ செடிகள் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபார்மர் தான் இது எடுத்துகிட்டு போய் நிலத்தில் வைப்பாங்க. இது தைவான் பிங்க்லாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா தைவான் பிங்க்கு போகலாம். வாங்க தைவான் பிங்க்கு போகலாம். நாம் அடுத்து பார்க்குறதா பார்த்திங்கன்னா தைவான் பிங்க்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வரக்கூடிய வெரைட்டி தான். இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா ஸ்டாக் இப்போ கம்மி தாங்க. ஸ்டாக் இல்லைங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரே டைரெக்டான ஒரு ஃபார்மருக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 ஃபார்மருக்கு போகுது. ஒரு ஃபார்மருக்கு பார்த்திங்கன்னா 7000 செடி, இன்னொரு ஃபார்மருக்கு பார்த்திங்கன்னா
ஒரு 5000 செடி ஓகேண்ணா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 11000 பிளான்ட் ஓகேங்களா. நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்தாங்க. தைவான் பிங்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்த்துருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 1.5 மந்த்துக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாளைக்கு முன்னாடி வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்க, இவ்வளோ கொய்யா பிளான்ட் எங்களுக்கு வேணும், நாங்கள் நிலத்தை வைக்க பாருங்கள் ஃபார்மரு அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்க, நாங்கள் செடிகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்கன்னு. பார்த்தீங்கன்னா நல்லாவே பிளான்ட்லாம் அரேஞ்ச் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மந்த் 15க்கு மேலே இந்த செடிகளை வந்து நம்ம டெலிவரி பண்ண பாருங்கள் ஓகேங்களா. டெலிவரி பண்ணும்போது இந்த வீடியோ போடுறேன். தைவான் பிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்கச்சக்கமான பேருக்கு வேணும்னா நம்ம தோட்டத்துக்கு வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செடி பார்த்தீங்கன்னா 1 kg பேக்கில் நல்லா 1 feet மேலே தான் இருக்கும் செடி. சூப்பரான தரமான செடிகள் கிடைக்குங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொய்யா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கெட்டுங்க. கொய்யாப்பழம் சாப்பிடாதும் யாருமே இல்லை. கொய்யாப்பழத்தில் அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது நமக்கு ஓகேங்களா. ஏன்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, கொய்யாப்பழம் சாப்பிட்டா அவ்வளோ சத்துக்கள் இருக்குது எல்லாருக்குமே தெரியும். சில பேர் குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அந்த நான் கடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா விதைகள் இருக்குதுன்னா பல்லுலாம் வலிக்குன்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட மாட்டான். கொய்யாப்பழம் நல்லா சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து, உடம்பு சூட்டை குறைக்க எல்லாமே கிடைக்கும். ஒரு சூப்பரான வீடியோ இன்றைக்கி பார்த்துங்க. இதேமாதிரி உங்களுக்கு டெய்லி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குன்னா நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் கொடுக்காதவங்க ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்துங்க, ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ செஞ்சுக்கலாம். தேங்க்யூ டு ஆல். பாய் பாய்.